நம்ம வாரணா சில்க்ஸ் கிட்ட பார்ட்னர்ஸா ஜாயின் பண்ணிட்டா அவங்களோட டெய்லி கலெக்ஷன்ஸ் நமக்கு போட்டோஸா ஷேர் பண்ணுவாங்க. அந்த போட்டோஸ நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அண்ட் கஸ்டமர்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச சாரிய நம்ம மூலமா ஆர்டர் பண்ணி தரலாம். நம்ம மூலியமா அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆர்டர்ஸ்க்கும் நமக்கும் ஷேர் இருக்கு. ஏன்னா நம்ம தான் வாரணா சில்க்ஸோட பார்ட்னர்ஸ் ஆச்சு. அவங்க கிட்ட பெஸ்ட் குவாலிட்டி, பெஸ்ட் டிசைன்ஸ், பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்குது. சரி, வாரணா சில்க்ஸ் இப்ப எப்படி கான்டாக்ட் பண்றது? இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயும் டாப் கமெண்ட்லயும் அவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜஸ்ட் ஒரு ஹாய் சொன்னா மட்டும் போதும். நம்ம வாரணா சில்க்ஸ்ல டைரக்டா பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், பார்ட்னராவும் ஜாயின் ஆகிக்கலாம். யாவதும் ஊரே யாவரும் கேலி. அம்மா வலிக்குதே. டேய் இருடா அடிக்காதடா டேய். அண்ணா ரொம்ப வலிக்குதுண்ணே. என்ன அடிக்கலாம்னு சொல்லுங்கண்ணே. இனிமே உங்களை பத்தி கண்டிப்பா தப்பா பேச மாட்டேனே. டேய் அடிக்காதடா டேய். அம்மா. டேய் தடியா. ஒரே இடத்துல அடிக்காத நகர்த்தி அடிடா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா அடிடா ப்ளீஸ் டா டேய். என்னடா எடுத்துட்டு வந்துட்டியா? எடுத்துட்டு வந்துட்டேன். வர வழியில யாருக்கும் சந்தேகம் வரல? இல்ல சந்தேகம் வரல. பாக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கிறதுனால உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வர மாதிரியே வந்துட்டேன். நல்லா வேலை செய்யுமா? உங்களுக்கு அந்த டவுட்டே வேணாம், நல்லா வேலை செய்யும். சரி, அப்படி இறக்கி வச்சுட்டு போ. பேமெண்ட் வந்து அப்புறமா வாங்கிக்கோ. அப்புறம் இந்த விஷயம் நம்மள தேவை யாருக்கும் தெரியக்கூடாது. சரி. என்ன நடந்துச்சுன்னு ரெண்டு பேரும் சீரியஸா பேசிக்கிறானுங்க. இந்த உருளைக்கிழங்கு தான் இவ்வளவு பில்டப்பா? உருளைக்கிழங்கா? கொஞ்சம் தோலை உரிச்சிருப்பார். அப்படியா? சரி பாத்துருவோம். உருளைக்கிழங்குள்ள மாமா என்ன பிளான்? அதெல்லாம் இப்ப சொல்ல மாட்டேன். நான் சொல்றத மட்டும் செய்யுங்க. இந்த கூடை எடுத்துட்டு என் பின்னாடி வாங்க. நான் சொன்ன எல்லா இடத்துலயும் பாம் வச்சுட்டு வாங்கடா குட்டி டான்ஸ். ஓகே பெத்த டான், அப்படியே செய்றோம். ஏய், நம்ம யாரங்க பாம் வச்சு போயிருக்காங்க? அது பாம் இல்லடா, அவங்க வாங்கி வச்சது உருளைக்கிழங்கு. சரி சரி, நீ பாம் கீழே இறக்கி வை. ஐயோ அம்மா நாயே. இவங்க இவ்வளவு வேகமா ஓடுறான். டேய் நின்றா டேய். ஏன்டா ஏன் நிக்க சொல்ற? நான் இங்க குறைக்கடா, வேற எங்க குறைக்குடா. கிட்ட வாடா. ஓ அப்படியா? சரி சரி சரி. நம்ம ரெண்டு பிரிஞ்சு போய் தனித்தனியா பாம் வைக்கலாம், சரியா? சரி மச்சி. உருளைக்கிழங்கு பாமா? ஐயோ எது விவகாரம் பண்றானுங்களே. ஃபர்ஸ்ட் போய் வாழத்தை சொல்லணும். மலர், இந்த டெரர் பாய்ஸ் நம்ம மாட்டு வண்டிக்கு பாம்பு வச்சிட்டானுங்க. மலர், நான் கோழி கூடாரத்துலயும் பாம்பு வச்சிட்டானுங்க. வைக்கட்டும். வளர் வளர், நம்ம மாட்டு கொட்டா ஆடு தொழுவு எல்லாத்தையும் பாம்பு வச்சிட்டானுங்க. வைக்கட்டும். வைக்கட்டுமா? என்ன நீ எல்லாத்துக்கும் இதே சொல்ற? எல்லாம் போக போக உங்களுக்கே தெரியும். அப்பாடா, எல்லாத்தையும் கரெக்டா வச்சாச்சு. சரி போலாமா? மச்சி, நம்ம பாஸ் ராப்பகலா கஷ்டப்பட்டு திருடி சம்பாதிச்ச பணத்துல வாங்க பாம் இங்க ஃப்ரீயா வச்சுட்டு போறதா? நெவர். அதுக்கு பேமெண்டா இது தூக்கிடலாமா பாரு. தட்ஸ் ஆசம் டியூட். ஏய், என்னடா இது? பாம்பு என்ன ரிட்டர்ன் கொண்டு வந்தீங்க? தல, இது பாம் இல்ல, அவங்க சமைக்க வச்சிருந்த உருளைக்கிழங்கு. ஆமா, ரொம்ப முக்கியம் நமக்கு. போங்கடா டாங்கடக்கு டடக்கு. சரி சரி, பாம்புன்னு கொஞ்ச நேரத்தை வெடிக்க போகுது. இங்க மறைஞ்சு நின்று பார்க்கலாம் வாங்க.
மண்ட கசாயங்களா என்னடா பண்ணிட்டு வந்தீங்க? ஐயம்மா நாய். இவன் இவ்வளவு வேகமா ஓடுறான். டேய் நின்றா டேய். நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் தனித்தனியா பாம் வைக்கலாம் சரியா? சரி மச்சி. அட ராத்திரில போன ரத்த காட்டுறீங்களா? இப்படி சொதப்பிட்டீங்களேடா.